2017 ரிலீஸ் ஆன பானுமதி மூவியில் இருக்கிற மிஸ்டேக்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாய் பல்லவி நிறைய வாட்டி ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் எந்த காலத்தில் ஃபோன் டச் பண்ணாலே ஆன் ஆகுது. சரி, ஃபிங்கர் பிரிண்ட் ஃபோனு அப்படின்ற மாதிரி பண்ணலாம். சரி, ஃபஸ்ட்டு டச் பண்ணால் ஆன் ஆகுது, ஆனால் உடனே நோட்டிஃபிகேஷன் பார் இருக்க போது உடனே ஃபோட்டோவுக்கு போயிடுது. இது எப்படி? இந்த படத்தில் புச்சி அப்படின்ற ஒரு சின்ன பையனோட கேரக்டர் காமிச்சிருப்பாங்க. இவன் என்ன கேரக்டர்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போ சாய் பல்லவி கூட ரொம்ப க்ளோஸாக பழகுவான். இவன் என்ன கேரக்டர்னு தெரியாது. சரி, ஃபஸ்ட் மேரேஜ் பையனாக இருக்கலாம். ஆனால் அந்த பொண்ணு பார்க்கும்போது கூட சொல்ல மாட்டாங்க. இந்த ஃபோனை பார்த்தா பழைய மாடல் ஃபோன் மாதிரி தான் தெரியுது. ஆனால் சாய் பல்லவி ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாலே ஆன் ஆகிற மாதிரி இது ஃபோனாக கிடக்குது. இது என்ன மாடல் ஃபோன் தான் தெரியல. சொன்னீங்கன்னா நானும் வாங்குவேன். சீப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், டச் பண்ணாலே ஆனாது. என்ன மாடல் ஃபோனுன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்களேன். வருண் ஐ லவ் யூ மெசேஜ் அனுப்பும் போது சாய் பல்லவி அவங்களோட செருப்பு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. இந்த ஃபிலிமில் செருப்பு ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. அவங்க அப்படி தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆனால் ஃபோனில் பார்க்கும்போது அந்த ஒரு செருப்பு மட்டும் பிரிஞ்சிருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். நம்மளோட மூவி செக்ஷன் இந்த வீடியோலேருந்து ஆரம்பிக்குது. இனிமேல் சில மூவிஸ்க்கு நான் மிஸ்டேக் வீடியோ போட போகிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். பார்ட் 2 வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.